ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீஸ்டார்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல், காய்ச்சல் குணமாக எளிய வீட்டு வைத்தியத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சளி, இருமல்னால நிறைய பேர்த்துக்கு ஃபீவர் வரும். அந்த டைமில் ஃபஸ்ட் எய்டாக இதை எடுத்துக்கிட்டோம்னா நல்ல பலன் கிடைக்கும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்களை வச்சு தான் இதை பண்ண போகிறோம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மல்லி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், திப்பிலி 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி சிறிதளவு, பூண்டு 4 பல், மஞ்சத்தூள் சிறிதளவு, தக்காளி 1, கருவேப்பிலை ஒரு 10 இலை, துளசி ஒரு 10 இலை. இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 200 ml தண்ணியை ஊற்றிக்கணும். அதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்திக்கணும். நல்லா கொதிக்க விடணும். அது 150 ml ஆகிற வரைக்கும் கொதிக்க விடணும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதை வடிகட்டிக்கணும். இதை 2 வேளை 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை குடிக்கலாம். வயதிற்கு ஏற்றாற்போல் அளவை மாற்றிக்கலாம். இதில் திப்பிலி, துளசி எல்லாம் சேர்த்திருக்கனால இது சளி, காய்ச்சலை குணப்படுத்தும். துளசி சாறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த விதமான வைரல் ஃபீவர் வந்தாலும் துளசி சாறு எடுத்து அதில் தேன் கலந்து 3 நாட்கள் குடிச்சிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.